ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி பீட்சா ரெசிபி மைக்ரோவேவ் ஓவனில் பீட்சா பேஸ் வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஓவன் ப்ரீஹீட் பண்ணணும். கன்வென்ஷன் மோடில் 200 டிகிரி ப்ரீஹீட் பண்ணணும். இப்போ பீட்சா செய்ய என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். பீட்சா பேஸ் எடுத்திருக்கேன், மில்கி மிட் சீஸ் எடுத்திருக்கேன், குடமிளகா, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப், ஆரிகனோ, சில்லி ஃப்ளாக்ஸ். இது மட்டும் தான் நம்மளுக்கு தேவையான பொருள். மைக்ரோசேவ் ட்ரேயில் கொஞ்சம் பட்டர் மெல்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கிறேன். அது மேலே பீட்சா பேஸ் வச்சுட்டு கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் போட்டுட்டு கொஞ்சம் ஆரிகனோ போடுறேன். கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸ், சீஸ் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் குடமிளகா, கொஞ்சம் தக்காளி, மறுபடியும் மேலே சில்லி ஃப்ளாக்ஸ், கொஞ்சம் ஆரிகனோ. போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறேன். அப்புறம் மைக்ரோவேவில் வச்சுட்டு 200 டிகிரியில் கன்வென்ஷன் மோடில் 5 மினிட்ஸ் வைக்கிறேன். இப்போ பீட்சா ரெடி ஆயிடுச்சு. சூடாக குழந்தைகளுக்கு கட் பண்ணி பரிமாறலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.